வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல்ல ஒரு மகேந்திரா 575 DI சர்பாஞ்ச் டிராக்டருங்க, கூடவே ஒரு ரொட்டாவேட்டருங்க. இது இரண்டுமே கொடுத்துறன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல்லை காண ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க. அப்போதான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகேந்திரா 575 DI சர்பாஞ்ச் டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய 2700 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. இந்த டிராக்டரும் ரொட்டவேட்டரும் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2700 மணி நேரம் பார்த்தீங்கன்னா சேற்றளவு பணிகளை எதுவுமே ஈடுபட கிடையாதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. 45 HP பவர் கொண்ட இன்ஜினுங்க. அதே மாதிரி பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டருடைய PTO பவர் அப்படின்னு பார்க்கும்போது 5 பார்ட்டி ஆப்ஷன்ஸில் எங்கூடிய PTO பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 36 கத்தி ரொட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறனை, அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய மகேந்திரா 575 DI சர்பாஞ்ச் டிராக்டருங்க. திண்டுக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. ஹெவியான டாப் பெட்டு பம்பருங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரிய மாதிரி வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. ஃபுல் வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான ஜெனியூனிட்டியான கண்டிஷனில் இருக்குதுங்க. ரெண்டு சைடுமே தெளிவாக தெரிய மாதிரி வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. டிஸ்க் பெயிண்ட் கூட பேடாக கிடையாதுங்க. பக்காவான மெயின்டெனன்ஸில் வண்டி வச்சு ஓட்டுனதுனால இந்த மகேந்திரா 575 DI சர்பாஞ்ச் டிராக்டர் கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு சக்தி ப்ளஸ் ரொட்டாவேட்டருங்க. 36 கத்தி ரொட்டாவேட்டரு, நல்ல ஹெவியான ரொட்டாவேட்டருங்க. பார்த்தீங்கன்னா செயின் டிரைவ் ரொட்டாவேட்டருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டோர் எல்லாமே எந்த இடத்துலையும் ஒரு சின்ன வெல்டு கிராக் பெண்டு இல்லாமல் தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய சக்தி ரொட்டாவேட்டருங்க. சக்தி விநாயகர் ரொட்டவேட்டருங்க. இந்த ரொட்டவேட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளான்ச்சு எல்லாமே சைடு சீட்டு, பிளாட்ஃபார்ம் சீட்டு எல்லாமே நல்லா ஹெவியாக இருக்கக்கூடிய ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டருடைய கத்தி பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது இன்னுமே நல்ல நிலையில் கத்தியெல்லாம் தரமான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. புது கத்தி மாற்றி குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. கத்தி புதுசு அப்படியே மாற்றின வாக்கில் இருக்குதுங்க, ஓட்டவே கிடையாதுங்க. வண்டியும் ரொட்டவேட்டரும் சேர்த்து பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த மகேந்திரா 575 DI சர்பாஞ்ச் டிராக்டரும் இந்த ரொட்டாவேட்டரும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5,85,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த மகேந்திரா 575 DI சர்பாஞ்ச் டிராக்டர் கூட இந்த ரொட்டாவேட்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே விவசாயிகளே, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.